வணக்கம். இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்டிஇடி தாள் 2 பேப்பர் 2ல் ஆங்கில பகுதியில் வரக்கூடிய ஒரு கம்பல்சரி கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சவுண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ். இப்போ நம்ம தமிழில் பார்த்துருப்போம், பொது தமிழில் அதாவது சிங்கம் வந்து என்ன செய்யும், கர்ஜிக்கும். புலி வந்து உருமும், நாய் குரைக்கும், கிளி பேசும், புறா குணுகும் அப்படின்னு சொல்லி பறவை விலங்குகளுக்கு வந்து நம்ம தமிழில் அதோட சவுண்ட்ஸு ஒலி மரபுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி படிச்சிருப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் வந்து விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கான சவுண்ட்ஸ், அதுதான் இப்போ நம்ம சவுண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸுங்கிற டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். இது ஒரு கம்பல்சரி கொஸ்டின். இது இல்லாத டிஐடி பேப்பரே இருக்காது. ஏற்கனவே வந்து டைகருக்கு கேட்டிருக்காங்க, சீப் அதுக்கு கேட்டிருக்காங்க. அதனால் தமிழில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறத விட ஆங்கிலத்தில் தெரிஞ்சுக்கிற படித்தாத்தே மிகவும் நல்லதாக இருக்கும். ஏனென்றால் நமக்கு தமிழ் ஞாபகம் இருக்கும், ஆனால் இங்கிலீஷ் வேர்டு மறந்து வரும், குழப்பிடும் ரெண்டு. அதனால் இதில் இங்கிலீஷில் அந்த விலங்குக்கு பெயர் என்ன, அதோட சவுண்டு இங்கிலீஷில் என்ன, அதை மட்டும்தான் பார்க்க போகிறேன். அப்படி தான் நம்ம கேட்க போகிறாங்க. அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதிலேருந்து உங்களுக்கு மார்க்கு கண்டிப்பாக கிடைக்கும். அனைத்து விதமான பறவை விலங்குகளுக்கான சவுண்ட்ஸ் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். தெளிவாக பார்த்து புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வெற்றி நிமிடம் சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அனைவரும் வீடியோ பார்க்குற அனைவரும் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? இப்போ நம்ம இதில் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா சவுண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ். ஒவ்வொரு அனிமல்ஸோட சவுண்டு தான் இதில் பார்க்க போகிறோம். சவுண்டு நம்ம தமிழில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆங்கிலத்தில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சவுண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மங்கிக்கு என்ன சவுண்டுன்னு பார்த்திங்கன்னா சாட்டர், ஜிப்பர், ஹூப். இப்போ நம்ம கேள்வியில் வந்து which is not correct the sound of monkey அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சாரி, தலைப்புலேயே நான் ஒரு தவறு விட்டுருக்கேன். சவுண்ட்ஸ் ஆஃப் அனிமலுக்கு சவுண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ்ன்னு இருக்குது. சாரி, டைப் பண்ணும்போது கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. அது சவுண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ். சரிங்களா? சரி, ரைட்டு. இப்போ பாருங்கள், மங்கி வந்து சாட்டர், ஜிப்பர், ஹூப். அப்போ விச் இஸ் நாட் கரெக்ட் சவுண்ட் ஆஃப் மங்கி அப்படின்னு கேட்கலாம். அப்போ இது மூணையும் கொடுத்துட்டு கரெக்ட் இல்லாதது ஒன்று கொடுப்பாங்க. இப்போ பிரெயின் கொடுத்தாங்கன்னா அது வந்து ஆசஸுக்குன்னு வருது. அப்போ கரெக்டாக நம்ம சூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். அப்போ ரெண்டாவது பாருங்கள், ஆசஸ் ஆர் டாங்கி. இதுக்கு வந்து பாருங்கன்னா பிரே சவுண்ட். என்னது? பிரே. அடுத்து பியருக்கு என்ன சவுண்டுன்னு பாருங்கள், க்ரண்டில் க்ரவுல். அடுத்து பீஸுக்கு என்ன சவுண்டுன்னு பாருங்கள், ஹம் புஷ். சரிங்களா? மங்கிக்கு சாட்டர், ஜிப்பர், ஹூப்பர், ஆசஸ் டாங்கிக்கு பிரே, பியருக்கு கிரண்டில் கிரவுல், பீஸுக்கு ஹம் புஷ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் சிப்பு வேறு சிப். புல்ஸ் பெல்ஸுக்கு வந்து பெல்லோ. கேட்ஸ் மியூ மியோவ். கேட்ஸுக்கு என்னது? 3 சவுண்டு இருக்குது, மியூ மியோவ். காக்குக்குரிய சவுண்டு க்ரவ். கவுஸுக்குரிய சவுண்டு லோ மூ. பேட்ஸுக்கு வந்து சிப், புல்ஸுக்கு வந்து பெல்லோ, கேட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மியூ. காக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரோ. அடுத்து கடைசியாக கவுஸுக்கு பார்த்தீங்கன்னா லோ மூ. சரிங்களா? இது அடுத்து பார்ப்போம். நெக்ஸ்ட்டு குக்கூஸ், பீஜியான்ஸ், டவ்ஸ். இதுக்கு பூரா என்ன சவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா குக்கு. அந்த குக்கு மறைஞ்சிருக்கு. வேறு ஒன்றும் குக்கு ஸ்பெல்லிங் CUCKOO. சரிங்களா? அடுத்து டாக்ஸுக்கு வந்து பார்க். டக்ஸுக்கு வந்து என்ன சவுண்டுனா குவாக். எலிஃபெண்ட்ஸுக்கு என்ன சவுண்டுனா ட்ரம்பெட். இதெல்லாம் ஒரு சிலது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து
ஃபாக்ஸஸுக்கு என்ன ஒரு சில சவுண்டுன்னு 3 சவுண்டு இருக்குது. என்னென்னு பாருங்கள். பார்க், எல்ப், சிம்பர். ஃபாக்ஸஸுக்கு 3 விதமான சவுண்டு இருக்குது. பார்க், எல்ப், சிம்பர். அடுத்து ஃப்ராக்ஸுக்கு என்ன சவுண்டுன்னு பாருங்கள். க்ரோக். ஃப்ராக்ஸுக்கு உரிய சவுண்டு க்ரோக். திருப்பி பாருங்கள். குக்கூஸ், பீஜியான்ஸ், டவுஸ். இதுக்கு 2 சவுண்டு இருக்குது. குக்குக்கு ஸ்பெல்லிங் CUCKOO, அது மறைஞ்சிருக்கு. அடுத்து டாக்ஸுக்கு பாருங்கள். அதுக்கு சவுண்டு வந்து பார்க். டக்ஸுக்கு என்ன சவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா குவாக். அடுத்து எலிஃபண்ட்ஸுக்கு என்ன சவுண்டு பார்த்தீங்கன்னா ட்ரம்பட். ஃபாக்ஸஸுக்கு என்ன ஸ்பெல்லிங்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்க், எல்ப், சிம்பர். அடுத்து ஃப்ராக்ஸுக்கு என்ன சவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா க்ரோக். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கீஸ் ஹென்ஸ். அதுக்கு என்ன சவுண்டு பார்த்தீங்கன்னா ஹேக்கல், கிளக். அடுத்து கோட்ஸ், சீப், லேம்ப். இது 3க்கு என்ன சவுண்டு பார்த்தீங்கன்னா ப்ளீட்ஸ், பா. அடுத்து பிக்ஸுக்குரிய சவுண்டு கிரண்ட். ஹார்சஸ்க்குரிய சவுண்டு பார்த்தீங்கன்னா நெய். ஜாக்கல்ஸ்க்குரிய சவுண்டு பார்த்தீங்கன்னா ஹவுல். லார்க்ஸோட சவுண்டு பார்த்தீங்கன்னா சிங், வார்பிள் அப்படின்னு 2 சவுண்டு இருக்குது. பாருங்கள். கீஸ் ஹென்ஸுக்கு 2 சவுண்டு இருக்குது. கீஸுக்கும் ஹென்ஸுக்கும் கேக்கல், கிளக். அடுத்து கோஸ், சீப், லேம்ப் 3க்கு பார்த்தீங்கன்னா 2 சவுண்டு இருக்குது. ப்ளீட்ஸ், பா. பிக்ஸுக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா கிரண்ட்டு. ஹார்சஸுக்கு பார்த்தீங்கன்னா நெய். ஜாக்கல்ஸுக்கு ஹால். அடுத்து லாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சிங், வார்பிள். நெக்ஸ்ட்டு லயன்ஸோட சவுண்டு பார்த்தீங்கன்னா ரோர், கிரவுல். ஹவுல்ஸோட சவுண்டு பார்த்தீங்கன்னா ஹூட், ஸ்க்ரீச். ஆக்சனோட ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா பெல்லோ. ஆக்சனோட சவுண்டு பார்த்தீங்கன்னா பெல்லோ. பேரட்டோட ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா ஸ்பீக், டாக். ரேட் அண்ட் மவுஸ் அதோட சவுண்டு பார்த்தீங்கன்னா ஸ்குயிக். ரேட்டுக்கு மவுஸுக்கும் ஸ்குயிக். சரிங்களா? இப்போ திருப்பி பார்ப்போம். லயன்ஸுக்கு வந்து ரோர், கிரவுல். ஹவுல்ஸுக்கு வந்து ஹூட், ஸ்க்ரீச். ஆக்சனுக்கு பெல்லோ. பேரட்டுக்கு ஸ்பீக், டாக். ரேட் மவுஸுக்கு வந்து ஸ்குயிக். சரிங்களா? லயன்ஸுக்கு வந்து ரோர், கிரவுல். ஹவுல்ஸுக்கு வந்து ஹூட், ஸ்க்ரீச். ஆக்சன் அதுக்கு வந்து பெல்லோ. பேரட் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக், டாக். ரேட்டுக்கும் மவுஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்குயிக். ரைட்டுங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்னேக்குக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா ஹிஸ். ஸ்குரல்ஸ், ரேபிட்ஸ் அதுக்கு ஒரு சவுண்டு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீம், ஸ்கியூக். டைகரோட சவுண்டு பார்த்தீங்கன்னா க்ரவுல், ரோர். இது ஏற்கனவே டெட்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து வல்ச்சர்ஸ், ஈகிள்ஸ், பீகாக்ஸ், ஹாக். இது 4க்குரிய சவுண்டுக்கு பொதுவான சவுண்டு இருக்குது ஸ்க்ரீம். அதுக்கு பொதுவான சவுண்டு என்னது ஸ்க்ரீம். மஸ்கிட்டோஸோட சவுண்டு பார்த்தீங்கன்னா வாயின். திருப்பி பார்க்குறோம். ஸ்னேக்குக்கு வந்து சவுண்டு ஹிஸ். ஸ்குரல்ஸ், ரேபிட்ஸுக்கு ஒரு சவுண்டு வந்து ஸ்க்ரீம், ஸ்கியூக். டைகரோட சவுண்டு வந்து க்ரவுல், ரோர். வல்ச்சர், ஈகிள்ஸ், பீகாக், ஹாக்கோட சவுண்டு வந்து ஸ்க்ரீம். மாஸ்கிட்டோஸோட சவுண்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வைன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு உல்ஃப்ஸோட சவுண்டு ஹவுல், க்ரை, எல். ஒய்இஎல்எல். சிக்கனோட சவுண்டு வந்து சிப், கிளக். டியரோட சவுண்டு வந்து பெல். ஸ்வான்ஸோட சவுண்டு வந்து க்ரை. ஸ்வாலோவோட சவுண்டு வந்து ட்விட்டர். பாருங்கள், திரும்பி பாருங்கள். உல்ஃப்ஸோட சவுண்டு வந்து ஹவுல், க்ரை, எல். சிக்கனோட சவுண்டு வந்து சிப், கிளக். டியரோட சவுண்டு வந்து பெல். ஸ்வான்ஸோட சவுண்டு வந்து க்ரை. ஸ்வாலோவோட சவுண்டு வந்து ட்விட்டர். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம விலங்குகள் மற்றும் பறவைகளோட அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸோட சவுண்டு என்னென்ன சவுண்ட்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோம். இதிலேருந்து கண்டிப்பாக டிஇடி தேர்வில்
கண்டிப்பாக கொஸ்டின் இடம்பெறுகிறது. அதனால் இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். டிஇடி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அனைவரும் பார்த்து பயனடைய கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வெற்றி நிமிடம் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.